வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டேலஸ் தோழி பிரியா துரைவேல் ஃப்ரம் அமெரிக்காவில் பசுமை தோட்டம். ஸோ இப்போ பார்ட் 2 வீடியோவில் நம்ம சீட் ஜெர்மினேஷன் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ பார்ட் 2ல் நான் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள் பெட், கிரவுண்டு அண்ட் உங்களோட ரைஸ் பெட் எந்த மாதிரினாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து எப்படி சீட்ஸ் போட்டு அதுக்கப்புறம் அதில் போடுறனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இதில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் ரொம்ப கிளியராக. ஸோ வந்து எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஜோனில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்டில் இருக்கிற இந்த வெதர் அவங்களுக்கு 75க்கு மேலே இருந்ததுன்னா அவங்களாலையும் இந்த கார்டன்லாம் பண்ண முடியும். சீட்ஸ்லாம் நிறைய அவங்க போட்டு அவங்க கார்டனையும் அவங்க ஆர்கானிக் கார்டனாக மாற்ற முடியும். ஸோ எங்களோட கோல் வந்து எல்லாருமே வந்து கோ க்ரீன், லிவ் ஹெல்தி, ஸ்டே ஹெல்தி, லிவ் ஹாப்பி. இதுதான் வந்து எங்களோட கோலாக வச்சு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் லாஸ்ட் இயர்லேருந்து. ஸோ நம்மளோட நிறைய விஷயங்கள் வந்து ஹெல்த்தியாக உள்ள ஸ்பினாச், வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நம்ம இந்தியாவில் கூட இப்போ அது எல்லாமே பேக்கப் போயிட்டே இருக்குது. ஆனால் யூஎஸில் நம்ம எல்லாருமே நம்ம அப்பா அம்மாவை மிஸ் பண்ணுற மாதிரி நம்மளோட தோட்டத்தையும் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அது எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் கஸ்டமர்ஸ்ட்டு எங்களுக்கு அது நல்லா புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால தான் நாங்கள் லாஸ்ட் இயர்லேருந்து இது ஒரு கோலாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து நமக்கு கிடைக்கிற ரொம்ப பெரிய ஒரு பேக்யார்டை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுங்கள். நிறைய சீட்ஸ் வந்து ஸ்பினாச், வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்ல ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ், லேடிஸ்க்கு தேவையான நியூட்ரியன்ஸ் எல்லாமே ஒவ்வொரு ஸ்பினாச்லேயும் ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ்லேயும் ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. அதனால் அது எல்லாமே மிஸ் பண்ணாதீங்க. நான் இதுக்கு வந்து எவ்வளோ ஹெல்திங்கிறதுக்குன்னே ஒரு தனி வீடியோ எடுக்கலான் இருக்கேன். ஸோ வந்து இந்த ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனோட நம்ம ரேஸ் பெட்டில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுதான் எங்களோட வந்து வெஜிடபிள் பெட். ஸோ இவ்வளோதாங்க எங்கள் பசுமை தோட்டமில் இந்த பெட்டு தான் எங்களோடது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதில் எங்களுக்கு பொன்னாங்கண்ணி எல்லாமே இருக்குது. பொன்னாங்கண்ணி, பருப்பு கீரை, மணத்தக்காளி, இது இந்த பெட்டுக்குள்ளே வந்து எக்கச்சக்கமாக நாங்கள் கீரை போட்டு வச்சுருக்கோம். அது ஒவ்வொன்றா டிஸ்டர்ப் பண்ணாமல் ஈஸியாக சூப்பராக வளர்ந்து வரும். ஸோ வந்து உங்களுக்கு அதே தான் பீன் அண்ட் இந்த வெதர். ஸோ இதில் எப்படி அப்படிங்கிறத நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து அந்த பாட்டில் எப்படி சொன்னேன். ஸோ உங்கள் கார்டனில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டூல் இருக்கும். அப்படியே சும்மா அப்படி ஒரு இது மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், தோணா மின்ட்டு வருது பாருங்கள், லாஸ்ட் இயரோட ஃபுல் வேறு. ஸோ இதை இப்படி தோண்டிட்டு இந்த பீன்ஸ் அப்படியே கொஞ்சம் போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான், ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள். போட்டுட்டு போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் என்னென்னலாம் போடணுமோ இப்படி பார்ட்டிஷனாகவும் நீங்கள் பிரிச்சுக்கலாம். இந்த பக்கம் ஃபுல்லாக ஒரு ரோ பீன்ஸ் போடலாம், அந்த பக்கம் ஃபுல்லாக ஓக்ரா போடலாம், ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக போடலாம். ஸோ நீங்கள் இப்படி போட்டுட்டு அப்படியே தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா அந்த சீடு வந்து அதிலே போய் செட் ஆகிக்கும். நீங்கள் ரொம்ப டீப்பாலாம் எதுவும் நீங்கள் டிக் பண்ண வேண்டாம். ஸோ இவ்வளோதான் சிம்பிளாக நீங்கள் இந்த வெஜிடபிள் பெட்டில் ஜஸ்ட்டு இப்படி ஒரு லைன் மாதிரி போட்டு அந்த சீடை போட்டுற வேண்டியதான். ஸோ எல்லா சீடும் போட்டு முடித்தோடனே நான் சொன்ன மாதிரி தண்ணி எடுத்துகிட்டு வந்து நல்லா தெளித்து விட்டுருங்க. நிறைய அப்படி ஊற்றிடாதீங்க, ஏன்னா அந்த ஃபோர்ஸில் சில நேரம் சீட் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் வந்து நல்லா தெளித்து விட்டுருங்க, மாய்ஸ்சராக இருந்தால் போதும். ஸோ வந்து அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். மழை வர டைமில் நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் எதுவுமே தண்ணி ஊற்ற வேண்டாம், எதுவும் வேண்டாம். அழகாக அந்த மழை துளி படுறப்ப அந்த சீடு வந்து ரொம்ப ஈஸியாக உள்ள சாயிலில் போய் செட் ஆகிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் குயிக்காக குட்டி குட்டி குட்டியாக நிறைய வந்து கிடைக்கும். ஸோ நான் என் தோட்டத்தில் நல்ல ஹெல்த்தியாக பீன்ஸ் போட்டு சாப்பிட போகிறேன், ஓக்ரா போட்டு சாப்பிட போகிறேன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டு பேக்யார்டில் நல்ல ஒரு வெஜிடபிள் பெட்டை ரெடி பண்ணி ஒரு பார்ட்டிஷன் மாதிரி பிரித்து நீங்கள் பண்ணலாம். ஸோ இது நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இது ஒரு தனி விதை தான் இது பண்ணேன். ஸோ இதே மாதிரி நமக்கு இந்த கீரை விதை பாருங்கள், இந்த மாதிரி துளசி, நம்ம பருப்பு கீரை, அரைக்கீரை, இந்த மாதிரி கீரை இந்த மாதிரி குட்டி குட்டி விதையாக இருக்கிறத நீங்கள் சும்மா கையில் இப்படி எடுத்து தூவி இப்படி போட்டால் போதும். ஸோ நீங்கள் இப்படி போடுறதுனால இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, வெஜிடபிள் பெட்டில் மட்டும் இல்லை, நான் உங்களுக்கு அந்த ஒரு குட்டி பாட்டு ரவுண்டாக காட்டினேன் இல்லையா கீரைக்கு, அதுலேயுமே எப்படி பார்த்தீங்கன்னா
உங்களுக்கு அந்த வேர் எல்லாமே அப்படி இருக்கும். ஸோ இந்த வின்டர் ஸ்டார்மில் கூட பாருங்கள், எங்களுக்கு இந்த பொன்னாங்கண்ணிலாம் திருப்பி வந்துட்டுருக்கு, இப்போ தான் வருது பாருங்கள். ஸோ அதான் நான் வந்து எதுவுமே ரெடி ஆகலான்னு சொன்னேன். ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா பயங்கர சர்ப்ரைஸ் கொடுக்கும். இந்த ரோ ஃபுல்லாக பொன்னாங்கண்ணி வந்து அவ்வளோ இதாக வரும். ஏன்னா இதுக்குள்ளே வந்து 3.5 இயர்ஸாக நாங்கள் வளர்த்துட்ருக்கறதுனால நிறைய வேர் இருக்குது. ஸோ அந்த வேர்லேருந்தே அது வரும். ஸோ வின்டர் ஸ்டார்னால எதுவுமே வராமல் இருக்கும்னு நினைக்காதீங்க. அவசரப்பட்டு நீங்கள் மணி எதுவும் ஸ்பெண்ட் பண்ணி வாங்காதீங்க. இப்போவே உங்கள்கிட்ட என்ன கலெக்ஷன் இல்லையோ அந்த வெஜிடபிள் ஸ்பினாச் மட்டும் வந்து நீங்கள் ஒரு ஷாப்பிங் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. இருக்கிறது எல்லாத்துக்கும் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், எப்போனாலும் அது திரும்ப வந்துடும். ஸோ இதுதான் வந்து இதுங்க. உங்களுக்கு நிறைய பிளான்ஸ் போடணுன்னா சீடில் போங்க. ஒரு ஒரு 10 பிளான்ட்டுக்கு $30 அந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். சீடு வந்து பெஸ்ட்டு உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் சீடு போட்டு நீங்கள் ஒரு இந்த சம்மர் 8 மந்த்ஸும் நீங்கள் சீடு போட்டு பிளான்ட்டை கூட சேல் பண்ணலாம், உங்களுக்கு சும்மா ஒரு ஹாபியாக வச்சு. இப்போ நாங்கள் சும்மா லாஸ்ட் இயர் ஜஸ்ட் லைக் தட் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த மாதிரி நீங்கள் அந்த ஒரு குட்டியாக இது பண்ணுறப்ப உங்களுக்கு அதில் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு கூட இப்போ நீங்கள் இதை நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்கள் குழந்தைங்க கூட இந்த மாதிரி குட்டி இந்த விதையெல்லாம் இப்படி போடு இப்படி சொல்லி இந்த மாதிரி நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க சம்மர் ஹாலிடேஸை அவங்க சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. அண்ட் வந்து நம்ம அப்பா அம்மாவோட சேர்ந்து எவ்வளோ அழகாக தோட்டம் பண்ணோம் அந்த மாதிரி அவங்களுக்கும் அந்த ஒரு மெமரிஸ்லாம் கிடைக்கும். அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்கள தண்ணி ஊற்ற சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி அவங்களையும் கிட்ஸையும் வந்து என்கரேஜ் பண்ணி இந்த சீட் ஸ்டார்டர் இதிலலாம் நீங்கள் வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள், ஹாப்பியாக வச்சுக்கோங்க, நீங்களும் ஹாப்பியாக இருங்க. கண்டிப்பாக கார்டனிங் வந்து உங்களை அறியாமல் உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும், அதை எல்லாருமே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதுதாங்க வந்து சீட் ஸ்டார்டர் அவுட்டோரில் எப்படிங்கிற வீடியோ வந்து உங்களுக்கு வேறு எதுவுமே இல்லை, டீட்டெயில்ஸ் இதுதான், சிம்பிளாக சொல்லியாச்சு. ஸோ நீங்கள் வேறு எதுவுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், அவ்வளோதான். சாயில், ரேஸ் பெட்டு, பாட்ஸு டிபெண்ட்ஸ் ஆன் த சீட்ஸை பொறுத்து ஒன்றா இல்லை நிறைய போடணும், இவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் வேறு எதுவுமே யோசிக்க வேண்டாம். ஸோ வந்து இன்டோரில் க்ரோ லைட் ஹீட்டிங் பேட் வச்சு எப்படி பண்ணணும் அந்த வீடியோ, அண்ட் இன்டோரில் அது இல்லாமல் வெறுமன பேலட்னு இருக்குது, சீட் பேலட் சொல்லிட்டு, அதுதான் நாங்கள் வந்து பசுமை தோட்டம்னா நாங்கள் பண்ணுறோம். ஸோ அது இந்த 2-3 மெத்தட் வந்து உங்களுக்கு நான் எப்படிங்கிறது இன்டோரில் எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வெளியில் போடுறத லெவலுக்கு இப்போ வந்துட்டோம். ஏன்னா அந்த ஸ்டேஜில் இருக்கோம். ஏன்னா நமக்கு இன்னொரு 2 நாளில் வெதர் அப்படியே வந்து நைட்டு 61 போகுது. ஸோ நம்ம இப்போ வெளியில் போடுறது ரொம்ப நல்லது. ஸோ இன்டோர் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் சீசனுக்கு யூஸாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு அவுட்டோர் இது பண்ணியிருக்கிறேன். ஸோ இன்டோர் வீடியோவும் நான் உங்களுக்கு குயிக்காக போட்டுடுறேன். எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பசுமை தோட்டம் பேஜில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்கள் டவுட்ஸை நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் ஃப்ரீயாக இருக்கப்போ உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக கார்டனிங் பண்ணுங்கள். ஹாப்பி கார்டனிங். உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எல்லோரும் ஸ்டே சேஃப் அண்ட் ஸ்டே ஹெல்த்தி. பை கைஸ், தேங்க்யூ.